ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம வீடியோவில் த்ரோட்டில் வரக்கூடிய காமன் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு நம்ம கஃப் இதை பற்றி பேசுவோம். அடுத்ததாக அக்யூட் டான்சிலைட்டிஸ், டான்சிலில் வரக்கூடிய இன்ஃப்ளமேஷன் பற்றி அடுத்ததாக பேசுவோம். அடுத்ததாக பெரிடான்சிலார் அப்சஸ், ஸோ இந்த கண்டிஷன் பற்றி பேசுவோம். அதே போல் அக்யூட் பார்க்கும்போது நம்ம குரோனிக் டான்சிலைட்டிஸ் இதை பற்றியும் பேசிடலாம். லாஸ்ட்டாக த்ரோட் கேன்சர் பற்றி பேசலாம். த்ரோட் கேன்சர், அதுக்கு முன்னாடி ஃபெரிஞ்சைட்டிஸ். ஸோ இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ எல்லாத்தையும் சிம்பிளாக அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுவேன். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு கஃப்னா என்ன? இருமல். ஓகேவா? ஸோ இருமலை நம்ம என்ன சொல்லலாம்னா சடன் எக்ஸ்ப்ளோஷன் ஆஃப் ஏர். ஓகேவா? ஸோ எதனால் சடன் எக்ஸ்ப்ளோஷன் ஆகுது அப்படின்னா டு கிளியர் த ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் ஆர் மைக்ரோப்ஸ். ஓகேவா? ஸோ ஏதாவது ஒன்று நமக்கு தேவையில்லாமல் ப்ரீத்திங் பேசேஜுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா கஃப் வந்துடும். ஸோ அது என்ன பண்ணும்? இப்போ நமக்கு ரைஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ரைஸ் போயிட்டு இப்போ ப்ரீத்திங், ஓகே, அது ஆக்சுவலாக நமக்கு ஈசோஃபேகஸ்குள்ளே போகணும், அதனால் தவறி விண்டு பைப்புக்குள்ளே போக பார்க்குது அப்படின்னாலே நமக்கு கஃப் வந்துடும். ஓகேவா? ஸோ அது என்ன பண்ணும்? இந்த ஃபாரின் பார்ட்டிக்கலை கிளியர் பண்ணிவிடும். ஸோ மேக்ஸிமம் நமக்கு கஃப் வரும்போது லேரிங்ஸ் பார்த்தோன்னா இரிட்டேட் ஆகும். லேரிங்ஸில் வரக்கூடிய இரிட்டேஷனால தான் நமக்கு கஃப் காஸ் ஆகும். ஸோ கஃப் நார்மலாக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. இதுவே நமக்கு ரொம்ப நாளாக கஃப் இருக்குது, ஒரு இன்ஃபெக்ஷனால் நமக்கு கஃப் காஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறப்ப நமக்கு அதுவே டயர்டாகும், நம்மளுடைய வாய்ஸை வந்து அது பாதிக்கும் சான்சஸ் இருக்குது. வாய்ஸ் ரொம்பவே ஹார்ஸ் ஆகிடும். ஏன் அப்படின்னா நமக்கு லேரிங்ஸில் இரிட்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். லேரிங்ஸ் இஸ் நத்திங் பட் அவர் வாய்ஸ் பாக்ஸ். அதே மாதிரி நான் ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தேன்னா கூட லேரிங்ஸ் இரிட்டேட் ஆகும், எனக்கு டக்குனு இருமல் வரலாம். ஓகேப்பா, இந்த கஃப் எதுனால காசு ஆகுது? இன்ஃபெக்ஷன், இரிட்டேஷன், ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் உள்ள வரனால. ஓகே, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா இப்போ நமக்கு காமன் கோல்டோடு சேர்ந்து ஒரு கஃப் வருது அப்படின்னா ஆன்டிஹிஸ்டமின். ஓகேவா? ஸோ இதுதான் பெஸ்ட் சொல்யூஷன். ஆன்டிஹிஸ்டமின் ட்ரக்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன், அந்த கஃப்பை காசு பண்ணக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாமே கம்மியாகிடும். ஸோ அதனால் நமக்கு கஃப்லேருந்து ரிலீஃப் கிடைக்கும். அடுத்தது ஆன்டிபயோட்டிக்ஸ். நமக்கு பாக்டீரியல்னால அக்யூட் கஃப் ஏதாவது காசு ஆகுது அப்படின்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கலாம். நம்ம கஃப்பை பற்றி நமக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சது தான். ஓகே, அடுத்தது அக்யூட் டான்சிலைட்டிஸ். அதுக்கு முன்னாடி நமக்கு டான்சில் அப்படின்னா தெரியும். டான்சில் அப்படின்னா உள்நாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நமக்கு சின்னதாக இந்த மாதிரி ஒன்று தொங்கிட்டு இருக்கும் இல்லையா நாக்கில், இப்படி தொங்கிட்டு இருக்கிறத பார்த்தோம்னா ஒவ்வுலா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நம்ம தொண்டையில் பார்த்தோம் அப்படின்னா தெரியும், இப்படி தொங்கிட்டு இருக்கோம். அதுக்கு பின்னாடி போர்ஷன், ஸோ கொஞ்சம் லைட்டாக இப்படி இருக்கும் இல்லையா? ஸோ இதுதான் டான்சில், ரெண்டு சைடுமே இருக்கும். ஸோ அந்த டான்சில் கொஞ்சம் பெருசாகிடுச்சு அப்படின்னா அதான் டான்சிலைட்டிஸ். டான்சில் இன்ஃப்ளமேஷன் ஆகுறாங்க. ஸோ அது திடீர்னு நடக்கலாம், ரொம்ப நாளாக ப்ராக்ரெசிவாகவும் டான்சிலைட்டிஸ் வரலாம். ஸோ ஐட்டிஸ் அப்படின்னாலே அது ஒரு இன்ஃபெக்ஷனால் தான் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்ஃபெக்ஷனால் வருது அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை தடுக்கிறதுக்காக ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கலாம். ஓகேவா? பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருந்துச்சுன்னா. ஓகேவா? ஸோ இதுக்கு இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா சால்ட் வாட்டர் கார்கிள், உப்பு தண்ணியால் வாய் கொப்பளிக்கணும். ஓகேவா? ஸோ உப்பு தண்ணியால் வாய் கொப்பளித்தோம் அப்படின்னா இந்த அக்யூட் டான்சிலைட்டிஸ் எல்லாமே காணாமல் போயிடும். ஓகேப்பா, அக்யூட் டான்சிலைட்டிஸ் எனக்கு இருந்தால் என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு சோர் த்ரோட் இருக்கும். தொண்டை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு இரிட்டேஷன் தொண்டையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக நமக்கு ஸ்வாலோயிங்கில் ப்ராப்ளம் வரலாம், டிஃபிகல்ட்டி ஸ்வாலோயிங். அதே போல் நமக்கு வேறு சிம்டம்ஸ் பார்த்துட்டோம்னா இது இன்ஃபெக்ஷனால் நமக்கு ஃபீவர் வரலாம், லிம்ஃபில் ப்ராப்ளம் வரலாம். ஓகேவா? ஸோ இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக லிம்ஃப் அடினோபதி இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வரும். ஓகே, அதே போல் நம்ம ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா மேக்ஸிமம் நம்ம செல்ஃப் கேர் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேவா? செல்ஃப் கேர் அப்படின்னா ஹனி சாப்பிட்றது, அதே போல் சால்ட் வாட்டர் கார்கிள், இதெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு டான்சிலைட்டிஸை குறைக்கிறதுல. ஸோ இதுவும் எந்த ஒரு ரிசல்ட்டும் தரல அப்படிங்கிறப்ப அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்காக ட்ரக்ஸ்னு பார்த்துட்டோன்னா என்ன கொடுப்பாங்க? நான்ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் கொடுப்பாங்க. அதே போல் அது இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்டிபயோட்டிக்ஸ், அது பெயினை காஸ் பண்ணுது அப்படிங்கிறப்ப அனல்ஜெசிக்ஸ், இந்த ட்ரக்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஓகே, சர்ஜரி. இதுக்கு என்ன சர்ஜரி பண்ணலாம்? டான்சிலை கட் பண்ணி தூக்கிடலாம். டான்சிலெக்டமி சர்ஜரி பண்ணுவாங்க. ஸோ நமக்கு எவ்வளோ கொடுத்தாலும் அது ஒன்றுமே ஆகலை அப்படிங்கிறப்ப
டான்சிலில் ஏதாவது ஸ்டோன் மாதிரியான ஃபார்மேஷன் இருக்கப்போ டான்சிலெக்டமி இதெல்லாம் பண்ணுவோம். ஓகே, அடுத்ததாக க்ரானிக் டான்சிலைட்டிஸ். நமக்கு அக்யூட் டான்சிலைட்டிஸே அடிக்கடி வந்துச்சு அப்படின்னா அது க்ரானிக். ஓகேவா? ரெக்கரண்ட் அட்டாக். ஓகேவா? மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வரும், அது சரி பண்ணுவோம், மறுபடியும் வரும், சரி பண்ணுவோம், அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேஸ்லலாம் பார்த்தோன்னா நம்ம சொன்ன சர்ஜரி டான்சிலெக்டமி, ஸோ அதை கூட பண்ணலாம். ஓகே, அடுத்ததாக பெரிடான்சிலர் அப்சஸ். ஸோ அப்சஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, கலெக்ஷன் ஆஃப் பஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ சலம் கட்டுது இல்லையா, ஸோ அதுதான் அப்சஸ். ஸோ இந்த அப்சஸ் எதனால் வரும் அப்படின்னா மேக்ஸிமம் நமக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் வரலாம். ஸோ இது பெரிடான்சிலர் அப்சஸ் அப்படிங்கிறனால நமக்கு டான்சில்ஸ் சொன்னோம் இல்லையா, 2 சைடும் ஓலாக இந்த சைடும் டான்சில்ஸ் இருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா ரெட் கலரில் நமக்கு அப்படி பஸ்ஸெல்லாம் கலெக்ட் ஆகியிருக்கும். ரொம்ப ரெட்டாக இருக்கும். பார்க்கவே பார்த்தோன்னா அப்படியே ப்ளட்டை வாயில் வச்சுருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதுதான் நம்ம பெரிடான்சிலர் அப்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது டான்சிலுக்கு பக்கத்தில் முன்னாடி பின்னாடி எல்லா சைடுமே வந்திருக்கும். ஸோ இதனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரொம்பவே பெயின்ஃபுல்லான ஒரு த்ரோட் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஃபீவர் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இதுக்கு ஒரு பாக்டீரியல் காசு அப்படிங்கிறனால. வாய்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே மோசமாக இருக்கும். ஹார்ஸ்ன்னு சொல்கிறதோட ஒரு மாதிரி இருக்கும். அதாவது உருளைக்கிழங்க வாயில் வச்சுட்டு பேசினா அப்படி இருக்கும், அந்த மாதிரி அதாவது முழுங்குறப்ப பேசுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்ததாக ஸ்வெல்லிங் நமக்கு டான்சிலில் மட்டும் இருக்காது, அந்த ஆன்டீரியர் பில்லர், சாஃப்ட் பேலட் அந்த சைடு எல்லாமே கூட நமக்கு இந்த ஸ்வெல்லிங் இருக்கும். அடுத்ததாக ட்ரிஸ்மஸ்னால் என்ன, நமக்கு டெம்பரோ மேண்டிபுலர் ஜாயிண்டில் இருக்கக்கூடிய மசில் ஸ்பேசம் ஆகிடும். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம ட்ரிஸ்மஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் அவங்க மவுத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகேவா? ஸோ அதே போல் இந்த உவ்வலாக இருக்கு இல்லையா, ஸோ எந்த சைடு நமக்கு அப்சஸ் க்ரியேட் ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட் சைடு இப்படி சேஞ்ச் ஆகிறதுக்கு, டிவியேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேப்பா, இதுக்கு என்ன தான்ப்பா மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷனை நம்ம தூக்கணும். ஓகேவா? ஆன்டிபயோட்டிக்ஸ். ஓகேவா? இதுக்கும் சால்ட் வாட்டர் கர்ஜில் பண்ணலாம், கார்கிள்ஸ். ஸோ அடுத்ததாக அனல்ஜெசிக்ஸ். அவங்களுக்கு பெயின் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப அனல்ஜெசிக்ஸ் கொடுக்கலாம். ஓகே, அடுத்ததாக ஃபெரிஞ்சைட்டிஸ் அப்படிங்கிறப்ப நமக்கு காமன் கோல்டு, ஃப்ளூ இந்த மாதிரி எந்த ஒரு பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் நமக்கு சம்டைம்ஸ் இந்த ஃபெரிஞ்சைட்டிஸ் ஒரு சிம்டமாக வரும். ஃபெரிஞ்சைட்டிஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, சோர் த்ரோட். தொண்டை கொஞ்சம் இரிட்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த ஃபேரிங்ஸ் ரீஜனில் இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கு, அதனால் நமக்கு சோர் த்ரோட் காசு ஆகுது. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னோம் டான்சிலைட்டிஸ்னால கூட சோர் த்ரோட் வரும் அப்படின்னு. ஓகேவா? ஸோ ஆமாம், நமக்கு ஃபெரிஞ்சைட்டிஸ் பார்த்தோன்னா நிறையா பெரிய கண்டிஷனுடைய சிம்டம்ஸாக இருக்குது. ஸோ ஃபெரிஞ்சைட்டிஸ் மட்டும் தனியாக கூட வரலாம். ஓகேவா? ஸோ ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் கரெக்டாக ஃபேரிங்ஸை மட்டும் அட்டாக் பண்ணிச்சு அப்படிங்கிறப்ப நமக்கு ஃபெரிஞ்சைட்டிஸ் வரலாம். ஸோ இதுக்கும் ட்ரீட்மெண்ட் என்ன, சால்ட் வாட்டர் கார்கிள்ஸ். ஸோ அப்போ உங்கள் தொண்டையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்கள் உப்பு தண்ணியை போட்டு வாய் கொப்பளிச்சுங்க. ஸோ இன்ஃபெக்ஷன்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆன்டிபயோட்டிக்ஸ், அனல்ஜெசிக்ஸ் அதெல்லாம் அந்த இன்ஃபெக்ஷனை பொறுத்து நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேப்பா, லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் த்ரோட் கேன்சர் பற்றி பேச போகிறோம். ஓகே, த்ரோட் கேன்சர் நமக்கு டான்சிலில் வரலாம், ஒக்கல் கார்ட்ஸில் வரலாம், வாய்ஸ் பாக்ஸில் வரலாம். ஓகேவா? ஸோ எங்கே வந்தாலும் சரி அதுக்கு பேர் த்ரோட் கேன்சர். சரி, நம்ம நிறைய விளம்பரத்தில் பார்த்துருப்போம் ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர். என்ன கேன்சர்? த்ரோட் கேன்சர். த்ரோட் கேன்சர் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஒன்று கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பியில் அதை குறைக்க முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. முடியல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராபப்ளி வில் லீட் டு தி சர்ஜரி தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது முடியல அப்படிங்கிறப்ப ஸோ மேஜராக கீமோ அண்டு ரேடியேஷன் முடியாத பட்சத்தில் சர்ஜரி. இப்போ த்ரோட் கேன்சர் அட்வான்ஸ்டு ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது. த்ரோட் கேன்சரை பற்றி நம்ம இந்த மாதிரி கம்பைண்டாக பேச முடியாது, இதை பற்றி தனியாக தான் பேசணும். ஸோ த்ரோட் கேன்சர் பற்றி நம்ம தனி வீடியோவில் பேசுவோம். ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இஎன்டியில் த்ரோட்டில் இருக்கக்கூடிய காமன் டிசீசஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசியிருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா.